நன்றி மறக்காதவன் நன்மை காண்பான். ஒரு சிறிய கிராமத்தில் கண்ணன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் இயற்கையை மிகவும் நேசித்தவன். மரங்களுடன் பேசுவது, பறவைகளுக்கு தானியம் ஊட்டுவது அவன் வழக்கம். ஒருநாள் மதிய வேளையில் கண்ணன் ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென அவன் கால் வழுக்கி ஆற்றில் விழுந்தான். நீர் அவனை வேகமாக இழுத்துச் சென்றது. கண்ணன் கத்தி உதவி கேட்டான். அப்போது அருகில் இருந்த ஒரு மான் அவனது குரலை கேட்டது. தயக்கமின்றி அது ஆற்றுக்குள் பாய்ந்து தன் கொம்புகளால் கண்ணனை மேலே தூக்கி கரைக்கு கொண்டு வந்தது. கண்ணன் மானுக்கு நன்றி கூறி அதற்காக பழங்களையும் கொடுத்தான். நீ என் உயிரை காப்பாற்றினாய், இதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றான் அவன். மான் மகிழ்ச்சியுடன் கண்ணனை நெருங்கி நெகிழ்ந்தது. சில நாட்கள் கழித்து அதே காட்டில் ஒரு வேட்டைக்காரன் மானை குறிவைத்து வில்லால் எய்ய போனான். அதை கண்ணன் தூரத்தில் இருந்து கண்டு அவன் வேகமாக ஓடி வந்தான். அது என் நண்பன் என்று கத்தி வேட்டைக்காரனை தடுத்தான். அதிர்ச்சியடைந்த வேட்டைக்காரன் தனது வில்லை கீழே வைத்தான். மான் ஓடி வந்து கண்ணனின் அருகில் நின்றது. மான் மீண்டும் நன்றி கூறி கண்ணனை அரவணைத்தது. அந்த நாளிலிருந்து கண்ணனும் மானும் பிரிக்க முடியாத தோழர்களாகினர். பழமொழி: நன்றி மறக்காதவன் நன்மை காண்பான். பொருள்: நன்றி கூறும் மனம் உள்ளவன் வாழ்க்கையில் எப்போதும் நன்மையே பெறுவான். நெறிமுறை: நன்றி மறக்காமல் வாழ்பவன் நன்மை நிறைந்த வாழ்க்கையை அடைவான். முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.